முடக்கத்தான் கீரை பச்சிலை மருந்துகளில் மிகச்சிறந்த பச்சிலையாக விளங்குகிறது. இலையும் வேரும் இரண்டுமே வைத்தியத்துக்கு உதவுகின்றன. முடக்கத்தான் கீரையை அரைத்துக் காலையில் நெல்லிக்காய் அளவு உண்ணலாம். சொரிசிரங்கு, கரப்பான் போன்ற நோய்கள் குணமாகும். இதன் குடிநீர் குடலை சுத்தமாக்கி மலச்சிக்கலை போக்கும் ஆற்றல் பெற்றது. முடக்கத்தான் இலையை விளக்கெண்ணெய் விட்டு அரைத்து சிறு கருப்பட்டி கூட்டி தின்ன குடலிறக்க நோய் குணமாகும். இடுப்பு பிடிப்பு, இடுப்பு குடைச்சல், கை கால் வலி, கை கால் குடைச்சல் முதலியவற்றை முடக்கத்தான் கீரை மருந்தாக உதவுகிறது. கீரையை வெல்லத்துடன் சேர்த்து நெய்விட்டு வதக்கி உண்ண கண்வலி நீங்கும். கண் சம்பந்தமான நோய்களுக்கு இக்கீரை நல்லது. மூல நோய்களுக்கும் இக்கீரை சிறந்த மருந்தாகும். ஒரு பிடி முடக்கத்தான் கீரையை இடித்து ஒரு பழகின சட்டியில் போட்டு அரைப்படி நீர் விட்டு அரைக்கால் படியாக சுண்டக்காய்ச்சி வடிகட்டி ஒரு வேளைக்கு 1 அவுன்ஸ் வீதம் தினம் 2 வேளை 3 நாட்கள் குடிக்க நரம்புகள் சம்பந்தமான மேகவாயு, மூச்சுப்பிடிப்பு மூலம், கபம் சம்பந்தமான இருமல், மலச்சிக்கல் இவைகள் குணமாகும். முடக்கத்தான் செடியின் இலையும் வேரும் மருந்தாக பயன்படுகிறது. இவை துவர்ப்பு, கைப்பு, வெப்பம், கார்ப்பு ஆகிய குணங்களைக் கொண்டிருக்கும். இக்கீரை சிறுநீர் பெருக்கி, மலமிளக்கி, பசி தூண்டி உடல் உரமாக்கி, தடிப்புண்டாக்கி ஆகிய செயல்களை புரியும். இலை, வேர் முதலியவைகளை கஷாயம் செய்து வாதம், மூலம், நாள்பட்ட இருமல் முதலியவைகளுக்கும் கொடுக்கலாம். இலை சூரணத்துடன் சித்திரமூல வேர்பட்டை சூரணம், கரியபோளம் இவைகளைச் சேர்த்து 3 நாள் கொடுக்க கதக கட்டு நீங்கும். வேர்க்கஷாயத்தை மூல நோய்க்கு கொடுக்கலாம். இதன் கஷாயத்துடன் ஆமணக்கு எண்ணெயை விட்டு கொடுக்க பேதியாகி வயிற்றிலுள்ள வாதநீர், பித்தநீர் முதலியவைகளை பேதி மூலம் வெளிப்படுத்தி தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும்.